and the dub sound. இப்போ லப் சவுண்ட் வந்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வென்ட்ரிகுலார்னுடைய சிஸ்டோல் அப்போ என்ன ஆகும், நம்ம சொல்லலாம் ட்ரைகஸ்பிடு பைகஸ்பிட் வால் வந்து க்ளோஷராக இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோமா. வென்ட்ரிகுலார் வந்து சிஸ்டோல் ஆகும்போது ட்ரைகஸ்பிட் வால்வும் பைகஸ்பிட் வால்வும் க்ளோஷராக இருக்கும். அப்போ க்ளோஸ் பண்ணும்போது ஒரு சவுண்டு வரும், அதுதான் லப் சவுண்டு. டப் சவுண்டுனா என்ன, இதே வென்ட்ரிகுலார்னுடைய ரிலாக்ஸேஷன்னா என்னப்பா, டயஸ்டோல் ஆகும்போது க்ளோஷர் ஆஃப் த செமிலூனார் வால். செமிலூனார் வால் எங்கப்பா இருக்கும், அதாவது பல்மனரி ஆர்டரிக்கும் அயோட்டாவிலும் இருக்கிறதா செமிலூனார் வால். இப்போ closure of the tricuspid and the bicuspid wall, it produce the sound of lub, and closure of the semilunar wall in the pulmonary artery and the aorta, it produce the sound of the dub.